ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு ரசம், கொள்ளு துவையல், கொள்ளு சுண்டல் பற்றி பார்க்கலாம். என் வாய்ஸை கேட்டாலே உங்களுக்கு தெரியும், எனக்கு பயங்கரமாக கோல்டு. உடனே அம்மா கிட்டே கேட்டேன் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. அவங்க உடனே சஜஸ்ட் பண்ணது கொள்ளு தான். கொள்ளில் ரசம் வச்சு குடி, இந்த சளியெல்லாம் உடனே சரியாயிடும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நெட்டில் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நெட்டில் பார்த்தா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. இது வெயிட் லாஸ்க்கும் இது யூஸ் பண்ணலாம். அதாவது ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ். தொப்பையெல்லாம் சில பேருக்கு என்ன தான் வெயிட் கம்மி பண்ணாலும் தொப்பை மட்டும் குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தோன்னா வெயிட் லாஸ் வித் இந்த பெல்லி ஃபேட்டும் ஈஸியாக கரையும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில், எம்டி கடாயில் ஆயில் கூட ஆட் பண்ணாதீங்க. அதில் இந்த கொள்ளை ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட்டுனா அது ஒரு மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதில் பாதி நான் துவையலுக்கு எடுத்து வச்சுட்டேன். மீதி கொள்ளில் அதே கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக விட்டுறணும். மீன்வாயில் ரசத்துக்கான புளி கொஞ்சமாக எடுத்து அதையும் ஊற வச்சுக்கோங்க. கொள்ளுக்கு இங்கிலீஷில் பேர் ஹார்ஸ் கிராம். ஹார்ஸுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பந்தய குதிரைக்கு இந்த கொள்ளு தான் ஃபுட்டாக கொடுப்பாங்களாம். ஏன்னா இதில் அவ்வளோ பவர் இருக்கான். இதில் ஃபேட் கண்டென்ட் கம்மி தாங்க, ஆனால் கார்போஹைட்ரேட் அதிகம். அது இல்லாமல் பயிர் வகைகள்லே ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது கொள்ளில் தானாங்க. ஸோ இதை ரெகுலராக எடுக்கும் போது நம்ம பாடி பில்டிங் அவங்க பண்ணுறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இது ப்ராப்பராக எடுத்துக்கிறதுல இருக்குது. இப்போது வேக வச்ச கொள்ளில் அந்த தண்ணியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு, அந்த வேக வச்ச கொள்ளு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வச்சுப்பேன். அந்த எடுத்து வச்சுருந்தோம்லங்க துவையலுக்கு, அதை துவையலாக அரைச்சிப்பேன். இப்போ எப்படி பண்ணுறது கொள்ளு ரசம்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம ரசம் பண்ணுற மாதிரியே இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட் பூண்டு, ஜீரகம், மிளகு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இது எல்லாமே அந்த இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கருவடகம் அப்படி இல்லைன்னா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சு வர டைமில் நம்ம அந்த இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக அது ஆயிலில் அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் பெஸ்ட்டு, பட் என்கிட்ட இதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்ஜி இந்த பவுடர் பெருங்காயம் ஆட் பண்ணிட்டு அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு அடுத்து புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த கொள்ளு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல தண்ணி, அதுவும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க, சிம்பிள். அந்த முட்டை கொதி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரசத்தை என்றைக்குமே நல்லா கொதிக்க விடக்கூடாது. இது ஒரு டிப்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அவ்வளோதான், இதுதான் கொள்ளு ரசம். இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த கொள்ளு, அப்புறம் 3 மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பல்லு பூண்டு, ஒரு சில்லு தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதாங்க. இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு எடுத்துட்டோன்னா கொள்ளு துவையல் ரெடி. இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஸோ சளி பிடிச்சிருந்துச்சின்னா குழந்தைங்களுக்கு இது சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. சளி, ஃபீவர் ஏதாவது வந்துச்சுன்னா வாய்க்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காது, ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி துவையலும் இந்த ரசமோ இல்லை கஞ்சிக்கு கூட இதை தொட்டுக்கலாம். இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம. அந்த பேஷண்ட்ஸ் கூட எவ்வளோ வேணால் சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.